Hi friends, welcome to Butterfly Family Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வீட்டிலையே குறைஞ்ச செலவில் ஒரே ஒரு பொருளை வச்சு சில்வர்ஸ் இந்த மாதிரி கொலுசு இதெல்லாம் எப்படி சுலபமாக சுத்தம் செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம சுலபமான முறையில் நம்மளோட கொலுசை வந்து வீட்டிலையே கடையில் கொடுத்து எந்த அளவுக்கு நம்மளால் சுத்தம் பண்ண தருவாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டிலையே அதை வச்சு சுத்தம் பண்ணிடலாம். இது வந்து கெமிக்கலோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆமாம், நம்மளுக்கு லோக்கல் ஷாப்லேயே கிடைக்கிது இந்த பொருள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்டில் போடுறேன். ப்ராடக்ட் நேம் வேணும்னா சொல்லுங்கள். ஆமாம், இந்த இது ஒரு ப்ரஷ்லேயோ இல்லை ஒரு காட்டன் துணியிலையோ லைட்டாக தொட்டுட்டு அது ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விடணும். அவ்வளோதான். ஜஸ்ட்டு அப்ளை பண்ணி விட்டு லைட்டாக ஒரு தேய்ச்சி விட்டால் போதும். அதில் இருக்க அழுக்கு மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இதனால இந்த சில்வருக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. நமக்கு அழுக்கு மட்டும்தான் ரிமூவ் ஆகும். அதனால் நம்ம வந்து எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம எவ்வளோ சூப்பராக அந்த அழுக்கெலாம் ரிமூவ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்தோன்னா அது எந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்குன்றதை நான் அந்த டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். அதோட அழுக்கு மட்டும் எவ்வளோ இது அப்படி ரிமூவ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். செலவு ரொம்ப கம்மி தான். பாருங்கள், இப்போ 2 கொலுசையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, ஆமாம், நம்ம ரன்னிங் டேப் வாட்டரில் வந்து அதை வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு நம்ம எப்பயும் போல் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது கை தோலுக்கு எதுவுமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களே பாருங்கள், எவ்வளோ சுலபமாக அதோட அழகாக நீக்கியாச்சு. இப்போ நான் வந்து டேப் வாட்டரில் வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். எவ்வளோ பளிச்சுன்னு புது கொலுசு மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். தேங்க்யூ.